வணக்கம் மக்களே, ஆர்எஸ் ரெஜிஸ்ட்ரேஷனில் தேர்ட் வீடியோவாக பார்க்குறது என்ஜினுக்கு எப்படி பெயிண்ட் பண்ணுறது, அதுவும் நம்மளை எப்படி என்ஜினுக்கு பெயிண்ட் பண்ணுறது. ஜஸ்ட்டு 200 ரூபா செலவில் தான் என்ஜினுக்கு பெயிண்ட் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்ப்போம். பெயிண்ட் பண்ண வேண்டிய என்ஜினை நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். நான் பெட்ரோல் வச்சு தான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஒரு டப்பாவில் பெட்ரோல் எடுத்துக்கிட்டு சின்னதாக ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. அந்த ப்ரஷ் வச்சு பெட்ரோல் வச்சு என்ஜினோட பார்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே க்ளீன் பண்ணணும். நான் மொத்த பார்ட்ஸும் ரிமூவ் பண்ணியெல்லாம் பெயிண்ட் பண்ணலை. ஏன்னா அப்படின்னு பண்ணால் ரொம்பவே ரேட் ஆகும், டைமிங் எடுத்துக்கும். அப்புறம் இது நார்மல் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறேன், காஸ்ட்லி பெயிண்ட்டும் அதுவும் இல்லை. ஜஸ்ட்டு நீங்களாகவே வீட்டில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் 20,000 30,000 இல்லை 50,000 வரைக்கும் ஆகுது. ரெஜிஸ்ட்ரேஷன் கடையில் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் பண்ணுவாங்க. இது நம்மவே பண்ணுறதுனால ஜஸ்ட்டு 200 ரூபாயில் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ பெட்ரோல் வச்சு என்ஜினை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எதுக்காக பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்க ஆயிலு, க்ரீஸு இந்த மாதிரி நிறையவே பட்டிருக்கும். இல்லை டஸ்ட்டு எல்லாமே பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணால் எல்லாம் நீட்டாக ரிமூவ் ஆயிரும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சைடு கவரை நம்ம ஆர்எக்ஸோட சைடு கவர், என்ஜினோட சைடு கவரை நம்ம ரிமூவ் பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இனி அப்புறமா மொத்த என்ஜினை தான் க்ளீன் பண்ண போகிறோம். நான் என்ஜினை பார்ட்ஸாக எதுவும் கலத்துனா கொஞ்சம் கூட வேலையும் அதிகம், டைமும் அதிகம் ஆகும். ஸோ நம்ம சீக்கிரமாக பண்ணுறது அப்படின்னு சொல்லி முந்தின வீடியோவில் சொல்லியிருந்தேன். வேறு வீடியோ பார்க்கல அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் இருக்குது, உள்ளாடி போய் பார்த்துக்கோங்க. எல்லாத்து அப்படின்னா ஒரு RX 100 நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான வீடியோ எல்லாமே இந்த சேனலில் இருக்கும். இது 3வது வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ என்ஜின்லேயும் நிறையவே ஆயிலு, க்ரீஸ் இந்த மாதிரி நிறைய அழுக்கு எல்லாமே இருக்குது, பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் ஜஸ்ட்டு பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணிட்டா ரொம்பவே நீட்டாயிரும். கொஞ்சம் டைம் எடுத்து நீங்களே க்ளீன் பண்ணுறதுனால க்ளீன் பண்ணிக்கோங்க. இது நானே ஓனாக பண்ணுறதுனால தான். நான் ஒரு ப்ரொஃபஷனல் பெயிண்டிங் அந்த மாதிரி எதுவும் இல்லை, மெக்கானிக் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானே பண்ணுறது தான். ஸோ சின்னதாக ஒரு குட்டி டப்பாவில் பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு சின்னதாக ஒரு ப்ரஷ் வச்சுட்டு கொஞ்சமாக அப்படின்னா பெட்ரோலை முக்கி அதில் இல்லை நிறைய பெட்ரோல் வச்சு ஆயிரும். நம்ம பெட்ரோலை டைரெக்டாக அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணால். ஸோ நான் அது கொஞ்சமாக பெட்ரோலை அப்ளை பண்ணி மெதுவாக தான் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். நாங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணுறோம் அந்த அளவுக்கு பெயிண்ட்டு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுறது நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணால் பெயிண்ட் வந்து நிறைய நாள் இருக்கும், இல்லை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காக தான் எந்த அளவுக்கு நம்மளால் க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணிட்டா போதும். பாருங்கள், நான் ப்ரஷ் வச்சு ரொம்பவே டைம் எடுத்து பெட்ரோலை முக்கி அப்படின்னா பெட்ரோல் ரொம்ப எல்லாம் எடுக்காமல் பெட்ரோலை கொஞ்சமாக தொட்டு க்ளீன் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி முடிகிறப்போ எந்த அளவு இருக்குது உங்களுக்கே புரியும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்கள்கிட்ட காமிச்சு தான் எல்லாம் வீடியோவில் தெரிகிற மாதிரி பார்த்து தான் பண்ணுறோம். இனி பெயிண்டிங் பண்ணி முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு கிளியராக தெரியும். என்ஜின் அப்படியே சைடாக நான் திருப்பி எந்த இடம்லாம் டஸ்ட் இருக்குது மொத்த இடமும் இருக்கும், எல்லா இடமுமே நம்ம பெட்ரோல் வச்சு தான் க்ளீன் பண்ணி எடுக்கிறோம், பாருங்கள். அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டால் ஜஸ்ட் வேஸ்ட்டு துணி இல்லை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட வந்து தொடச்சி க்ளீன் பண்ணால் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். அப்புறம் ஆயில் தான் இருக்கும்போது இல்லை அதில் மண் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் சின்னதாக ஒரு பிளேடு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இல்லை ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் செத்தி எடுத்துட்டாலே போதும். அதில் இருக்க மண்ணெல்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி வெளியில் எடுத்துடணும். ஏன்னா எந்த டஸ்ட்டும் எந்த கேப்பில் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா மட்டும்தான் பெயிண்ட் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு எல்லா இடமும் ஒழுங்காக இதாகி ஃபைனல் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ நான் எண்டில் இருக்க மண் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன், பாருங்கள். சின்னதாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இல்லை நீங்கள் பிளேடு ஏதாவது வச்சு சின்னதாக செத்துறதுக்குள்ள அது ஏதாவது வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா மீண்டும் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பெட்ரோல் வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் காட்டன் வேஸ்ட்டு இல்லை வேஸ்ட்டு துணி வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. அந்த பெட்ரோலோட இது இல்லாமல் வரைக்கும் நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் இதை பார்ட்ஸை மொத்தம் ஒன்றா ரிமூவ் பண்ணாததுனால நம்ம வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம தண்ணி விட்டெல்லாம் வாஷ் பண்ணால் அது உள்ளாடி தண்ணி ஏதாவது இறங்கிச்சு இல்லை ஏதாவது இப்போ இதாகிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடுச்சுன்னா நம்ம திரும்பவும் மொத்த பார்ட்ஸும் இது பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் தண்ணி எதுவும் வச்சு ரிமூவ் பண்ணலை, ஜஸ்ட்டு பெட்ரோல் ஊற்றி பழைய பெயிண்ட் ஏதாவது இழகிற மாதிரி இல்லை கேப்பில் ஏதாவது போக மாதிரி இருந்துச்சுன்னா சின்ன பிளேடு இல்லை ஸ்கூட்டர் ஏதாச்சும் நல்லா அதுக்கு கேப்பில் எல்லாம் விட்டு செத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்க பெட்ரோல் ஆயில் இந்த மாதிரி எதாவது கண்டென்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த பெயிண்ட்டு இல்லை ஏதாவது கேப் ஏதாவது இருந்துச்சுன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்து வீடியோவில் தெரிகிற மாதிரி நீட்டாக நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த க்ளீன் பண்ணுறதுல தான் பெயிண்டிங்கோட ஃபைனல் ரிசல்ட்டு நமக்கு
க்ளீனாக கொண்டு வர முடியும். பெயிண்ட் பண்ணுறதுக்கு கூட கொஞ்சம் நேரம் ஆகும், ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக பெயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன கேப்பில் இருக்க டஸ்ட்டு இல்லை பழைய பெயிண்ட்டு ஏதாவது ரிமூவ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே பாருங்கள், வீடியோவில் கிளியராக காட்டியிருப்பேன். ஸோ வீடியோவை பார்த்து எல்லாமே நீட்டாக பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃபைனல் ரிசல்ட் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சு நீட்டாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் வாட்டர் ப்ரூஃப் எமரி சீட் வாங்கிக்கோங்க. இது ஜஸ்ட்டு 15 ரூபா தான் ஒரு சீட்டு. 100 நம்பர் பேப்பர் ஒன்று வாங்கிட்டு எந்த இடம்லாம் பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்ஜினோட பார்ட்ஸ் நமக்கு க்ளீனாக தெரிய இடம்லாம் நீட்டாக எமரி சீட் வச்சு நல்லா ரஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரஃப் பண்ணி எடுக்கிறதுனால சின்ன சின்ன பெயிண்ட்டு இல்லை சின்ன சின்ன அழுக்கு துரு எது இருந்தாலும் நீட்டாக ரிமூவ் ஆகி நீட்டாக ஒரு சர்ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். பாருங்கள், எந்த இடம்லாம் உங்களுக்கு இது பண்ண முடியுமோ அந்த இடம்லாம் வச்சு எமரி சீட் வச்சு நீட்டாக ரஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கேப்பு எங்கே எல்லாம் இருக்குதோ எல்லா இடமும் நீங்கள் எமரி சீட்டை வச்சு ரொம்ப நீட்டாக உள்ளாடி இருக்க மண் இல்லை எதெல்லாம் போகிற அளவுக்கு நீட்டாக ரஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே வீடியோவில் நீட்டாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். பழைய பெயிண்ட் இருந்தால் கூட அதை எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கிறோமோ அது எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் எமரி சீட் வச்சு ரஃப் பண்ணிட்டா போதும். எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதில் இருக்க டஸ்ட்டு இல்லை தூளெல்லாம் இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு ப்ரெஷ்ஷு இல்லை துணி அதை வச்சு நீட்டாக துடைச்சி எடுத்துக்கோங்க. எந்த கேப்லையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு துடைக்கிறதுக்காக நான் ப்ரெஷ் வச்சு க்ளீனாக துடைச்சி எடுத்துக்கிறேன், பார்த்துக்கோங்க. வீடியோவில் தெரிகிற மாதிரி நீட்டாக க்ளீனாக நீங்கள் ப்ரெஷ் வச்சு வாஷ் பண்ணி அப்படின்னா துடைச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். எந்த இடமும் ஆயில் க்ரீஸ் எதுவும் இல்லாதது மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆயில் க்ரீஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் பெயிண்ட் வந்து ஒட்டாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம என்ஜினில் எந்த பார்ட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்க வேணாம்னு நினைக்கிறோமோ அந்த இடத்த நம்ம மாஸ்கிங் டேப் வச்சு நீட்டாக கவர் பண்ணிக்கணும். ஏன்னா மொத்த இடம் நம்ம தான் பெயிண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக மொத்த இடமும் சும்மா அடித்து வச்சா யாரும் சும்மா அடிச்சிருக்காங்க அந்த மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம எந்த இடம்லாம் பெயிண்ட் படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்தெல்லாம் மாஸ்கிங் டேப் வச்சு நீட்டாக கவர் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏன்னா நம்ம இது ஓனாக செலவு இல்லாமல் நம்மளே பண்ணுறதுனால இதையும் கூட நீட்டாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே ப்ரொஃபஷ்னலாக பெயிண்ட் பண்ணியிருக்க மாதிரியே தெரியும். நான் வந்து என்ஜினோட சைடில் எமகா லோகோ இருக்கும், இது வாங்கிக்கலாம், இருந்தாலும் நான் எனக்கு வாங்குறது பட்ஜெட் இல்லாதனால ஸோ நான் அதை ஜஸ்ட்டு மாஸ்கிங் டேப் வச்சு கவர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வர கேபிள் அப்புறம் எதெல்லாம் படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் அந்த இடத்தையெல்லாம் நான் ஜஸ்ட்டு மாஸ்கிங் டேப் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். இதுக்கு அப்புறமா என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெயிண்ட்டை ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டா போதும். நான் 150 ரூபாய்க்குள்ளே கோட்டி அப்படிங்கிற பாட்டில் ஸ்ப்ரே பெயிண்ட் தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 30 செகண்ட்லேருந்து 1 மினிட் வரைக்கும் பாட்டிலை நல்லா சேக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாங்குறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கும், ஸோ அது கட்டி பிடிச்சிருக்கும். இல்லை வேறு ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணோன்னா பெயிண்ட் கம்மியாக வரும், ஸ்ப்ரே தான் அப்படின்னா கேஸ் தான் வெளியில் வரும். கேஸ் வெளியில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம பெயிண்ட் வந்து பத்தாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு சேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சேக் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எல்லா இடமும் நீட்டாக எந்த இடம்லாம் அடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு கரெக்டாக படுற மாதிரி, அதுக்குன்னா ரொம்ப பக்கத்துலலாம் வச்சு அடிக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 15 சென்டிமீட்டர் கேப் போட்டு அப்படின்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணுற பாட்டில் நம்ம அடிக்கிற சர்ஃபேஸுக்கும் இடையில அப்படின்னா என்ஜினுக்கும் 15 சென்டிமீட்டர் கேப் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், கரெக்டாக போய் பெயிண்ட்டு அப்ளை ஆகும். திட்டு அங்கங்கே படியாது, இல்லை வடிகிறது மாதிரி அப்படின்னா கொஞ்சம் நிறைய பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் வடிகிற மாதிரி ஃபீலில் கொடுக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு 15 சென்டிமீட்டர் கேப் விட்டு அப்ளை பண்ணால் பெட்டராக இருக்கும். எல்லாம் பாருங்கள், வீடியோவில் தெரிகிற மாதிரி இது என்ன கலர் அப்படின்னு சொன்னால் டீ கிரே அப்படின்னு ஒரு கலர் தான். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வாங்கி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இது என்ஜினோட கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டீ கிரே அப்படிங்கிற கலர் தான் வாங்கிக்கிறேன். இதோட ரேட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். வாங்கி ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டா போதும். எந்த இடம்லாம் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீட்டாக பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பக்கத்தில் வச்சு டைம் ஆகிற மாதிரியெல்லாம் இல்லை, ரொம்ப டைம் எடுத்து நல்லா சேக் பண்ணி நீட்டாக பெயிண்ட் படுற மாதிரி பண்ணிக்கோங்க. பெயிண்ட் ஒரு கோட் அடித்த உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஃபீல் கிடைக்கும். அதை பார்த்தாலே ரொம்பவே கிளாஸி லுக்கில் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் பெயிண்ட் மாதிரியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஃபைனலாக நீட்டாக கிடைக்கும், பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப பக்கத்தில் ஸ்ப்ரே இதை வச்சு அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி அப்ளை பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் பெயிண்ட் வந்து ஒரே இடத்துல நிறையவே பட்டு படிகிற மாதிரி இல்லை, அங்கங்கே திட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எந்த இடம்லாம் அப்ளை பண்ணணுமோ கொஞ்சம் கேப் போட்டு கரெக்டாக அப்ளை பண்ணிட்டா போதும்.
நம்ம சைடு கவருக்கு பெயிண்ட் பண்ணி முடிஞ்சிடுச்சு. பார்த்தா எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு கோட் அப்ளை பண்ணிட்டேன், ஒன்று போதும் தான். ஸோ உங்களுக்கு இன்னும் பண்ணணும், இன்னும் ஃபினிஷிங் வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் பண்ணிக்கலாம். நான் 2 கோட் பண்ணுவேன் தான். சைடு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ஜினை தான் பார்க்க போகிறோம். நான் பெயிண்ட் டப்பாவை இது வரைக்கும் உங்களுக்கு காமிக்கலை, ஜஸ்ட்டு காமிக்கிறேன். கோட்டியோட டச்சப் அப்படிங்கிற ஒரு பெயிண்ட் தான் வாங்கியிருக்கேன். இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீ கிரே கலர் தான். ஸோ அதை நான் ஜஸ்ட்டு காமிக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஷேக் பண்ணுறதுனால பெயிண்ட் கரெக்டாக வர்றதுக்கு, கரெக்டாக அப்ளை ஆகிறதுக்கு, அப்படின்னா உள்ளாடி இருக்க பெயிண்டெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பெயிண்ட் எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகுதோ அந்த அளவுக்குள்ளே தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பேப்பர் போட்டு ஜஸ்ட்டு இது பண்ணி விட்டால் போதும். நம்ம எல்லாம் நீட்டாக வாஷ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். எந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டால் போதும். டைம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணுறதுனால தான் பெயிண்டோட லாஸ்ட் ஃபைனல் கோட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ எல்லா இடமும் பெயிண்டை வச்சு நீட்டாக ஷேக் பண்ணி நீட்டாக அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். எந்த இடம்லாம் நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ண முடியுமோ அந்த இடம்லாம் ரொம்பவே நீட்டாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். முடிஞ்சு வரும்போது நம்ம பெயிண்ட் பண்ணது இவ்வளோ நம்ம பண்ணதா அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபீல் வரும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால். நான் டபுள் கலர் எதுவும் அப்ளை பண்ணலை, ஏன்னா என்னோடய டைம் எதுவும் பத்தலை. ஸோ நான் சிங்கிள் கலர் தான், டீ கிரே கலர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எந்த கலர் எடுத்தாலும் ஓகே. இல்லை இதில் பிளாக் வேறு அடிப்பாங்க, பிளாக்கு கூட ஓகே தான். ஆனால் இந்த கலர் எடுத்தால் கொஞ்சம் நம்ம பெயிண்ட் பண்ண மாதிரி தெரியாது, ப்ரொஃபஷனலாக பெயிண்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக இந்த கலர் நான் சூஸ் பண்ணேன். ஸோ ஓரளவுக்கு பெயிண்டிங் ஃபஸ்ட் கோட்டு முடிச்சிடுச்சு. பாருங்கள், ஒரு டப்பா பெயிண்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா போதும். இந்த பெயிண்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 180 ரூபா ஆகும். ஜஸ்ட்டு நீங்கள் பெயிண்ட் வாங்கிட்டு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் 200 ரூபா. அப்படின்னா எமரி சீட் எல்லா பட்ஜெட்டும் கூட 200 ரூபாய்க்குள்ளாடி உங்கள் என்ஜினுக்கு நீங்கள் ப்ரொஃபஷனலாக பெயிண்ட் பண்ணுற மாதிரி நீட்டாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நம்பினீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பெட்ரோல் டேங்குக்கு எப்படி பெயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.